பார்க்கணும் அப்படின்னா 2 விஷயம் நம்ம வந்து பொதுவாக பார்க்கணும். ஸோ நம்பர் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பிரைமரி பம்ப், செகண்டரி பம்ப், டெர்ஷியரி பம்ப் இது எல்லாவுடைய கிலோவாட்டை நம்ம வந்து கன்சிடர் பண்ண தேவையில்ல. ஒன்லி அதோட ஜிபிஎம். ஸோ அது எவ்வளோ வந்து ஃப்ளோ கொடுக்குது, மீட்டர் கியூப் பர் ஹவர் ஆர் ஜிபிஎம், கேலன் பர் மினிட். ஸோ அது வந்து எவ்வளோ ஜிபிஎம் வந்து கொடுக்குது, அது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. சரிங்களா? 2வது ஹெட்டு. இந்த பம்ப் வந்து எவ்வளோ ஹெட்டில் எவ்வளவு ஜிபிஎம் வந்து கொடுக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு 10 ஹெட் இருக்குது, இது ஒரு 10 ஹெட் இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லுங்கள், 10 அப்படின்னு 30 ஹெட்டை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ அப்போ நீங்கள் புதுசாக செலக்ட் பண்ண போகக்கூடிய ஒரு பம்பில் என்ன விஷயம் வந்து பார்க்கணும் அப்படின்னா, ஒன்று ஹெட்டு மீட் அவுட் ஆகுதா, இன்னொன்று ஃப்ளோ மீட் அவுட் ஆகுதா. ஹெட் அண்ட் ஃப்ளோ இந்த ரெண்டும் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். சரிங்களா? ஹெட் அண்ட் ஃப்ளோ வந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாலே ஆல்மோஸ்ட் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா ப்ராப்ளமும் சார்ட் அவுட் ஆகிடும். அதாவது உங்களோட சில்லரோடைய ஹீட் ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் கொடுக்கணுமோ, என்ன